வணக்கம் நண்பர்களே, உங்களின் நான் விவசாயியின் நண்பன் பேசுகிறேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் பற்றி தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காயின் விதை தேர்வு, நடவு முறை, பராமரிப்பு, அதோடய வரவு செலவு எல்லாம் முழுசாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இதுதான் தோட்டம். இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம முதல்ல எதை பார்க்க போகிறோம்னா விதை தேர்வு. வெண்டைக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் விதை தேர்வு ரொம்ப முக்கியம் நண்பர்களே. விதை உறக்க காலத்தில் வாங்கக்கூடாது. இப்போ நான் எல்லா வீடியோவில் அதான் சொல்கிறேன். உறக்க காலத்தில் வாங்கிட்டுனா நம்ம விதை சரியான முளைப்பு திறன் இருக்காது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, விதை தேர்வு ரொம்ப முக்கியம். வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் அதோட உகந்த மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரியிலையும் பயிரிடலாம், இல்லை ஜூன்லேயும் பயிரிடலாம். அதற்கு தேவையான வெப்பநிலை என்பது பார்த்தீங்கன்னா 24 டிகிரி செல்சியஸ்லேருந்து 26 டிகிரி செல்சியஸ். முக்கியமாக சூரிய ஒளி தேவை. நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோன்னா நடவு முறை மிக முக்கியமானது. மண்ணை பதப்படுத்தணும். மண்ணை எப்படி பதப்படுத்தணும்னா அதுக்கு தேவையான தொழு உரம், வேப்ப முன்னாக்கு, இயற்கை உரம் அது எல்லாமே என்ன பண்ணணும்னா கலந்து ஒரு ஏக்கராக்கு 5லேருந்து 6 டன் வரைக்கும் என்ன பண்ணணும் தொழு உரம் நிலத்துக்கு போடணும். தொழு உரம் போட்டு 2 அல்லது 3 நாட்களுக்கு பிறகு விதைகளை நட வேண்டும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தொழு உரத்தோட வெப்பத்திலே விதைகள் சாவறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நண்பர்களே, இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா விதை நடுவில் என்ன முக்கியமாக பார்க்கணுன்னா விதையை நடுறதுக்கு முன்னாடி 4 முதல் 6 மணி நேரம் என்ன பண்ணணும்னா அரிசி வடித்த தண்ணீரில் அசோலா பைரில்லம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூடோமோனஸ் இதெல்லாம் கலந்த கலவையில் என்ன பண்ணோம் விதையை ஊற வைக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வெறும் தண்ணியிலேயே அந்த மறுநாள் இரவு என்ன பண்ணினா ஊற வைக்கணும். ஊற வச்சின்னா விதை நல்ல முளைப்பு திறன் வரும். விதைகளை கழனியில் நடும்போது ஒரு செடிக்கும் என்னென்னா 3 முதல் 4 அடி இடைவெளி இருக்க வேண்டும். நீளம் அகலம் பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 அடி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே செடி செழிப்பாக வளரும். ஏன்னா இந்த வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் ஒரு செடியுமே 7 அடி வரைக்கும் வளரும் ஹைட்டு. அதனால் பார்த்திங்கன்னா இடைவெளி விடணும். காற்றோட்டமாக இருந்தால் மட்டும்தான் வெண்டைக்காய் பெருக்கும். நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவிலே பார்க்கலாம். ஒரு செடிக்கான உண்டான நீளம் அகலம் பாருங்கள். இந்த நீளம் அகலம் முறையை சரியாக பின்பற்றி நட்டால் மட்டுமே செடியும் நன்றாக வளரும். அதில் இருக்க வெண்டைக்காயும் நன்றாக பெருக்கும். நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பராமரிப்புன்னு பார்க்கும்போது விதை நட்ட உடனே தண்ணி விட வேண்டும். வாய்க்கால் வழியாக விட வேண்டும். அடுத்த 5வது நாளில் துளிர் விடும்போது முக்கியமாக என்னென்னு கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா துளிர் விடும்போது அந்த துளிரில் தண்ணி படாமல் பார்த்துக்கணும். ஏன் தண்ணி படாமல் பார்த்தோன்னா தண்ணி பட்டுச்சுன்னா அது மூலிமா நோய்கள் தாக்கம் அதிகமாக ஆரம்பிக்கும். சூரிய வெப்பம் இதுக்கு முக்கியமாக தேவை. சூரிய வெப்பம் இலைகள் மேல் படும்போது அது மேலே ஆல்ரெடி தண்ணி இருக்கிறதுனால அதோட இலைகள் என்ன பண்ணுன்னா சுருங்க ஆரம்பிக்கும். அப்படி தண்ணி இலைகள் மீது படும்போது என்ன ஆகும்னா எளிதில் பூஞ்சை தொற்று பட ஆரம்பிக்கும். வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, தண்ணி அதிகமாக தேவைப்படாது. ஆனால் எப்போவுமே மண்ணை ஈரமாக வச்சுக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதாவது உரங்களை அதிகமாக போடும்போது, தொழு உரங்கள், இயற்கை உரங்கள் அதிகமாக போடும்போது மண்ணின் ஈரப்பதம் அப்படியே இருக்கும், ஸ்டாண்டர்டாக இருக்கும். விதைகள் நட்டு 5 முதல் 30 நாட்களுக்காக வேண்டும்னா துளிர் விட்டு நன்கு வளர ஆரம்பிக்கும். 30லேருந்து 35 நாட்களுக்குள்ளாக பூக்கள் விடும். அந்த பூக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்கலாம், செம்பருத்தி போல் இருக்கும். அடுத்த 45 முதல் 50 நாட்களுக்குள்ளாக என்ன பண்ணலாம், முதல் அறுவடையை நீங்கள் தொடங்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு வெண்டை செடியுமே தன் வாழ்நாளில் 26 முதல் 30 வெண்டை காய்களை நம்மளுக்கு தரும். இது நடுவில் பார்த்திங்கன்னா பூஞ்சை தொற்று, நோய் தொற்று இல்லாத நம்ம பராமரித்தால் 30 முதல் 35 வரையான சாகுபடியை நம்ம செய்யலாம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்த்திங்கன்னா எந்தெந்த நோய்கள் தாக்கலான்னு பார்க்கலாம். அது பார்த்திங்கன்னா மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சி, பச்சை பூச்சி, இந்த பூச்சிகள்லாம் தாக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம என்னென்ன இயற்கை உரங்கள். வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் செயற்கை உரங்கள் தேவையில்லை, இயற்கை உரங்களே போதும். இயற்கை உரங்கள் என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம் சொல்லுவாங்க, அமிர்த கரைசல், மீன் அமிலம், அதுக்கு இல்லாமல் பார்த்திங்கன்னா பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனஸ் இது போன்ற இயற்கை உரங்களே நம்ம பயன்படுத்தி அதில் இருக்க பூஞ்சை தொற்றுகளையும் சரி நோய் தொற்றுகளையும் சரி வெண்டையில் நம்ம சுலபமாக நோய் தொற்று தவிர்க்கலாம். வெண்டை வேர் தொற்றுலேருந்து எப்படி பாதுகாக்கலாம் பார்த்தீங்கன்னா வேப்பங்கொட்டையும் வேப்பம் புண்ணாக்கையும் என்ன பண்ணணும் 15 நாட்களுக்கு ஒரு முறை கரைசலை பயன்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெண்டையின் மருத்துவ பயன்கள் பார்க்கலாம். வெண்டைக்காய் சமையலில் மிக முக்கியமாக எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா ஞாபக சக்தியை அதிகரிக்க. அடுத்ததாக விட்டமின் ஏ இருக்குது. விட்டமின் ஏ கண் பார்வைக்கு மிக நல்லது. வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா மலச்சிக்கல், இரத்த சோகை,
கொலஸ்ட்ரால் போன்ற நோய்களுக்கு மிகவும் சிறந்த காரணியாக உள்ளது. நண்பர்களே, இந்த வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோவில் சொன்ன அனைத்து வழிமுறைகளையும் வந்து இதில் பின்பற்றி தான் நாங்கள் வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து செடியை வளர்க்குறோம். செடியை பாருங்கள், எவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணிங்கன்னா செடி இது போல் நல்லா வரும். நம்ம வந்து மகசூல் அதிகமாக எடுக்கலாம். என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விவசாய நண்பர்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே தேவை. என்றும் உங்களின் நான் விவசாயியின் நண்பன். நன்றி, வணக்கம்.